ஹலோ! நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மாங்காய் ஊறுகாய். இது சத்யா ஃபுட்டில் வர்ற மாங்காய் ஊறுகாய். நான் இங்கே 2 மாங்காய் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருக்கிறேன். ஒரு 2 அல்லது 3 பச்சை மிளகா சின்னதாக வெட்டி வைக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் பூண்டு வந்து தொலி எடுத்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்குறோம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். 3/4 டீஸ்பூன் கடுகு வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். 1/2 டீஸ்பூன் காயப்பொடி, காஷ்மீரி சில்லி வந்து 3 டேபிள் ஸ்பூனும், 1 டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடரும், 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் எடுக்கணும். அதுக்கப்புறம் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த சாப் பண்ண இஞ்சியும் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதங்கினது உடனே வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை போட்டு வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை போடணும். அடுத்து 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடியை போடணும். போட்டு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற மிளகாய் பொடி 3 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லியும் 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும், வத்தல் மிளகாய் போட்டு நல்லா எண்ணெயில் அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரை நல்லா இது பண்ணணும், வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதி எடுத்து வச்சுருக்கிற கடுகு பொடி, வெந்தய பொடி, அதுக்கப்புறம் காயப்பொடி இவ்வளவும் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் மாறுறது வரை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். எடுத்துட்டு நம்ம பொடிசாக வெட்டி வச்சுருக்கிற மாங்காவை போட்டு மிளகா பொடி வந்து மாங்காயில் எல்லா பகுதியிலையும் படும்படியாக போட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வினிகர் ஊற்றணும். 2 டேபிள் ஸ்பூன் வினிகரும் ஊற்றி நல்லா இது வதக்கிட்டு அதுக்கப்புறம் 1/2 கப்பு சூடு தண்ணி, ஆறின தண்ணி ஊற்றக்கூடாது, சூடு தண்ணி 1/2 கப்பு சூடு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும். அந்த மாங்காவை கொஞ்சம் வேக விடணும். வேக விட்டு அந்த மாங்காய் அரை வேக்காடாக ரொம்ப வேகாமல் பகுதி அளவு வேகிற அளவுக்கு வேக வச்சு எண்ணெய் வந்து மேலே தெளிகிற மாதிரி வர்றது வரை வச்சுருக்கணும். வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் ஊறுகாய் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.